ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Zeenath'sworld. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி எக் சில்லி சப்பாத்தி. இது எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நான் ஏற்கனவே 3 சப்பாத்தியை சுட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த சப்பாத்தியில் தான் நம்ம எக் சில்லி சப்பாத்தி பண்ண போகிறோம். இப்போ இதை நம்ம சிசரில் சின்ன சின்னதாக அழகாக ஷேப்பாக கட் பண்ணிடலாம். நம்ம கையில் பிச்சா கூட சரியாக வராது. இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் சப்பாத்தி மீஞ்சு போயிடுச்சுன்னா அதை வச்சு நம்ம இந்த எக் சில்லி சப்பாத்தி பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக அவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே அடுப்பில் கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காயட்டும். இப்போ அதில் 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. இப்போ எல்லா ஸ்பைசஸும் போட்டாச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி இதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ அதில் கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுருவோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். இந்த எக் சில்லி சப்பாத்தி பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 5 to 10 மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் வதக்கினா போதும். அப்போ தான் எக் சில்லி சப்பாத்தி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக வதக்கிடலாம். இப்போ இதில் பெரிய தக்காளி 1 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருவோம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதில் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ மசாலா வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். நான் 2 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது வெங்காயத்தை லேசாக அப்படியே மசாலாவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. நடுவில் நம்ம 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டுடலாம். அதில் நம்ம இப்போ உடச்ச 2 முட்டையும் ஊற்றிடுவோம். ஊற்றின உடனேயே ரொம்ப கிண்டிடக்கூடாது, லேசாக உடச்சி விடுங்க. உடச்சி விட்டதோட ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. அப்போனா முட்டை ரொம்ப உடையவும் செய்யாது, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வரும். சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை சிம்லேயே வச்சே கிண்டுங்க. இப்போ நல்லா முட்டை பொடி மாஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி பீசஸை இதில் போட்டுடலாம். இப்போது முட்டை மசாலாவும் இந்த சப்பாத்தியும் நல்லா ஒன்று சேர நல்லா கிளறி விடுங்க. ஃபைனலாக 1 ஸ்பூன்
பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சிடலாம். நம்மளோட எக் சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. எப்போதும் சப்பாத்தி கிரேவின்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எக் சில்லி சப்பாத்தி பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. தேங்க்யூ.